நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டன் ஹோல்ட் பண்ண போகிறோம். பட்டன் ஹோல்ட் பண்ணுறதுக்கு இந்த ஃபூட்டரை வந்து இன்செர்ட் பண்ணிக்கணும். எல்லா ஃபூட்டரையும் இன்செர்ட் பண்ணுற மாதிரி தான் கரெக்டாக வச்சுட்டு நம்ம டவுன் பண்ணி தரணும்னா லாக் ஆகிடும். பட்டன் ஹோல்ட் பண்ணுறதுக்கு இதில் வந்துட்டு ஃபஸ்ட்டு பாக்ஸ் வச்சுக்கணும். இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா லென்த்து வந்து 0.5. ஃபஸ்ட்டு கிளாத்தை வந்து இதில் இன்செர்ட் பண்ணிக்கணும். இது வந்து ஆக்சுவலாக பேக்கு ஃப்ரண்ட், அதாவது ஃப்ரண்ட் பேக்கு மூவ் ஆகும். ஃபுல்லாக ஃப்ரண்ட்டில் வச்சுட்டு லாக் பண்ணிக்கணும். இந்த ஏரோ மார்க் கொடுத்துருக்காங்கல்ல, இந்த ஏரோ மார்க் எதுக்காகனா நம்ம வந்து டிஸ்டன்ஸை வந்து கணக்கு பண்ணிக்கிறதுக்காக. தைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எப்பவும் பண்ணுற மாதிரி த்ரெட்டை பிடிச்சிக்கிட்டு முன்னிடியில் மேனுவலாக டவுன் பண்ணிக்கணும். டவுன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் பாக்ஸ் வந்துட்டு நேராக வரும். நம்மளுக்கு எவ்வளோ தூரம் டிஸ்டன்ஸ் வந்து ப்ரெஸ் பண்ணிக்கலாம், பட்டனோட சைஸுக்கு தகுந்த மாதிரி. அப்படியே ஸ்டாப் பண்ணிவிட்டு நீடில் மேலே வச்சுட்டு செகண்ட் பாக்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணிக்கணும். செகண்ட் பாக்ஸ் வச்சுட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் இந்த பக்கம் போகும். நீடில் மேலே வச்சுட்டு தேர்ட் பாக்ஸ் இப்படி ப்ரெஸ் பண்ணோம்னா திரும்பி ரிட்டன் போகும். நம்ம ஸ்டார்ட் பண்ண இடம் வந்தோடனே கால் எடுத்துடணும். திரும்பவும் செகண்ட் பாக்ஸ் தச்சு முடிச்சுட்டு இதை தூக்கிட்டு இப்படி எடுத்தோம் அப்படின்னா வெளில வந்துடும். இதில் வந்து எக்ஸஸாக 2 நூல் இருக்கும். நம்ம தச்சு முடிச்சதுக்கப்புறம் எக்ஸஸாக 2 நூல் இருக்கும். இந்த நூலை வந்து நம்ம வந்து கையால் முடி போட்டுக்கணும். கையால் முடி போட்டு கட்டினீங்கன்னா உங்களுக்கு லாங் லைஃப் வரும். நான் டெமோன்றதில் அப்படியே கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு இது வந்து இப்படி சென்டரில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இப்படி மூவ் பண்ணால் நம்மளுக்கு ஸ்மூத்தாக ஓப்பன் ஆகும் பட்டன் ஹோல். ஓகே.